Welcome to Access Cat. ஸோ நம்ம இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா Mastercam அப்படிங்கிற ஒரு கம்ப்யூட்டர் எய்டட் மேனுஃபேக்சரிங் கேம் சாஃப்ட்வேர்ஸ் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாஃப்ட்வேர் பார்த்திங்க அப்படின்னா சிங்கப்பூரில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. அதாவது நார்மலாக வந்து 2D ப்ரோக்ராமிங், அதாவது பார்ட் ப்ரோக்ராமிங் பண்ணுறவங்களுக்கு வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ட்ராயிங்ஸ், ப்ரொஃபைல்ஸ் இது மாதிரி வரும்போது அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க பாயிண்ட்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு. இந்த கேம் சாஃப்ட்வேரில் வந்து நிறைய டைப் ஆஃப் சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது, வேறு வேறு கம்பெனிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது சீமன்ஸ் அண்ட் நெக்ஸ், சிமெட்ரான், எட்ஜிகேம், அதேமாதிரி மாஸ்டர்கேம், டெல்கேம், ஆர்ட்கேம், இந்த மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. இதில் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த மாஸ்டர்கேம் சாஃப்ட்வேர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ரொடக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது மேனுஃபேக்சரிங்கில் மிஷினிங் இண்டஸ்ட்ரீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து அதிகமாக லைக் பண்ணுறாங்க. வெளிநாட்டிலையும் வந்து அதிகமான வேலைவாய்ப்புகள் வந்து இந்த சாஃப்ட்வேருக்கு வந்து இருக்குது. ஸோ இந்த சாஃப்ட்வேரில் வந்து நம்ம 5 ஆக்சிஸ் வரைக்கும் ப்ரோக்ராம் போட முடியும். நம்ம இன்றைக்கி உள்ள செஷனில் வந்து லேத்து 2 ஆக்சிஸ் மிஷின் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது வந்து இந்த லேத்து. இந்த மிஷினுக்கான ப்ரோக்ராம் வந்து கேம் மூலியமாக ஒரு ட்ராயிங்ஸை வந்து ஒரு 2D ட்ராயிங்ஸாக இருக்கட்டும், 3D ட்ராயிங்ஸாக இருக்கட்டும், அதை ட்ரா பண்ணிவிட்டு அதிலிருந்து நம்ம வந்து என்சி ஃபைல் வந்து ஜென்ரேட் பண்ணி டைரெக்டாக வந்து மிஷினில் வந்து பேனல் போர்டில் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு ப்ரோக்ராம் டைப் பண்ணுறத விட, பார்ட் ப்ரோக்ராமிங் டைப் பண்ணுறத விட டைரெக்டாக கார்டு மூலமாக, ஒரு ஃப்ளாஷ் கார்டு மூலியமாக அல்லது பென் டிரைவர் மூலியமாக டைரெக்டாக மிஷினை வந்து ரன் பண்ணி ஈஸியாக வந்து ஒரு ஒர்க் பீஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி மிஷினிங் பண்ணி எடுக்க முடியுது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்தர் நிறையா வந்து ஆப்ரேஷன்ஸ் பற்றி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து வீடியோஸ் நிறைய பார்க்கலாம். இப்போ முதல்ல வந்து இந்த சிஎன்சி லேத்து 2 ஆக்சிஸ் மிஷின் பார்க்கலாம். அடுத்து மில்லிங் 3 ஆக்சிஸ் மிஷின் பார்க்கலாம். அண்டு 4th and 5th ஆக்சிஸ் வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பார்க்குற இந்த சிஎன்சி மிஷின் ஜக்கு, டரட்டு, ஒரு கண்ட்ரோல் பேனல், இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ நார்மலாக வந்து 2D ப்ரோக்ராமிங் எப்படி செட் பண்ணுவீங்களோ அதே தான் ஜென்ரலாக என்ன செட்டிங்ஸ் பண்ண போகிறீங்களோ அது எல்லாமே வந்து இதுலேயும் இருக்குது. மோட் செலெக்ஷன் எல்லாமே வந்து சிஎன்சி மிஷினில் இருக்கிற அதை கீயை தான் நம்ம இதுலேயும் ஆப்ரேட் பண்ண போகிறோம். 0 ரிட்டர்ன் உங்களுக்கு என்னென்னு தெரியும். உங்களுக்கு மோட் செலெக்ஷன், ஜாக் மோடு, ஆட்டோ, எம்டிஐ மோடு, இது மாதிரி எடிட் மோடு, இது எல்லாமே இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதுக்கும் மாஸ்டர் கேமுக்கும் எந்த ஒரு சம்மந்தம் கிடையாது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து சிஎன்சியில் வந்து உங்களுக்கு பேசிக்காக வந்து ஒரு ஆப்ரேட்டர் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு நான் இதெல்லாம் இதில் உள்ள இந்த அப்ளிகேஷன்ஸ்லாம் என்ன பர்பஸ்க்காக இருக்குது அப்படிங்கிறத வந்து நல்லா தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து கேம் ப்ரோக்ராமை வந்து பர்ஃபெக்டாக வந்து ரன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி ஒரு மானிட்டரில் என்னென்ன இந்த கீ ஃபங்க்ஷன்ஸ், சாஃப்ட் கீஸ்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு வீடியோவே நம்ம ஃபியூச்சரில் போடுவோம். ஓகே, இப்போ சிஎன்சி லேத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிலிண்டர் ரவுண்ட் ஜாப்பை தான் வந்து மிஷினிங் பண்ணுறோம். ஜக்கு, ஒர்க் பீஸு. ஸோ டூல் வந்து அதோடைய ஹோம் பொசிஷன்லேருந்து வந்து நமக்கு 0 பொசிஷன் ரெஃபரன்ஸ்லேருந்து ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ணி நமக்கு மிஷினிங் பண்ணி எடுக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, ஸோ இனிஷியலாக வந்து இப்போ வந்து ஜாப் செட்டிங்ஸு, இப்போ ஒரு ஜாப் ரவுண்ட் ராடு, அந்த ராடோடைய ஃப்ரண்ட் ஃபேஸ்லேருந்து ரைட் சைடு ஜெட் ப்ளஸ்ஸு, லெஃப்ட் சைட் போனால் ஜெட் மைனஸ் அண்ட் எக்ஸ் ப்ளஸ் அண்ட் எக்ஸ் மைனஸ். ஸோ எப்போவுமே பாயிண்ட்ஸ் வந்து 2 மெத்தடில் வந்து க்ரியேட் பண்ணுவாங்க. ஒன்று வந்து அப்சல்யூட் ப்ரோக்ராமிங், இன்னொன்று இன்க்ரிமெண்டல் ப்ரோக்ராமிங். இந்த அப்சல்யூட் ப்ரோக்ராமிங்கிறது வந்து அதாவது எக்ஸ் அண்ட் இஜெட் அப்படின்னு ப்ரோக்ராம் வந்து ஜென்ரேட் ஆகும். இன்க்ரிமெண்டல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்டல் ஒரு ரிலேட்டிவ் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூடபிள்யூன்னு ப்ரோக்ராம் வந்து ஜென்ரேட் ஆகும். ஓகேங்களா? ஜக்கில் ஜாஸ் இந்த மாதிரி இருக்குது. ஓகே, டரட்டு, டூல் செட்டிங்ஸ். ஓகே, இப்போ இந்த எக்ஸசைஸ் இதுக்கு நம்ம வந்து மேனுவலாகவே ப்ரோக்ராம் எழுதலாம். இப்போ வந்து கேண்டு சைக்கிள் யூஸ் பண்ணி, இப்போ ஃபேஸிங் சைக்கிள் G71 அண்ட் G71 டர்னிங் சைக்கிள் அண்ட் G72 ஃபேஸிங் சைக்கிள், இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து மிஷினிங் பண்ணி எடுக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம மேனுவல் எழுதுறதுக்கு பதிலாக கேமில் இந்த ட்ராயிங்ஸ் வந்து ட்ரா பண்ணிவிட்டு கேம் மூலியமாக நம்ம என்சி ஃபைல் ஜென்ரேட் பண்ணி மிஷினை வந்து ரன் பண்ண முடியும். ஸோ இப்போ இந்த எக்ஸசைஸ் வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்ட்டு. மாஸ்டர் கேமில் நிறைய வெர்ஷன் இருக்குது. இப்போ நான் வந்து X9 அப்படிங்கிற வெர்ஷனை வந்து
யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து செட்டிங்ஸ் உங்களுக்கு நீங்கள் வந்து யூனிட்ஸ் எல்லாமே எம்எம்மில் செட் பண்ணியிருக்கு. ஃபர்தராக உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வேறு இன்ச்சஸ் இது மாதிரி ட்ரா பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா செட்டிங்ஸில் போய்ட்டு கான்ஃபிகரேஷனில் நீங்கள் வந்து இங்கே யூனிட் அண்ட் அனாலிசிஸ் மெஷர்மெண்ட்டில் வந்து ஃபிட் அண்ட் இன்ச்சஸ் அண்ட் மில்லிமீட்டரில் வச்சு ட்ரா பண்ணிக்கலாம். புரியுங்களா? இது எல்லாமே வந்து சிஸ்டம் பேராமீட்டர்ஸ் இங்கேயே நீங்கள் செட் பண்ணிக்கலாம். புரியுங்களா? ஓகே. ஸோ அதே மாதிரி இதில் வந்து வியூ செலெக்ஷன் வந்து இங்கே டாப் வியூ, ஃப்ரண்ட்டு, ரைட் சைடு வியூ, ஐசோமெட்ரிக் வியூ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே. இங்கே வந்து நீங்கள் ஏதாவது கலர்ஸ் சேஞ்ச் பண்ணிக்கணும்னா நீங்கள் வந்து இங்கே கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். வரிகிற என்டிட்டிஸ், அதாவது லைன் அண்ட் ஆர்க் இதோடைய கலரை வந்து சேஞ்ச் பண்ணுறது. பேக்ரவுண்டே நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து இந்த கான்ஃபிகரேஷனில் போய்ட்டு கலர்ஸ் இந்த மாதிரி எல்லாமே இதில் இருக்குது. இதில் போய்ட்டு நீங்கள் பேக்ரவுண்ட் கலர்ஸ் எல்லாமே நீங்கள் இதில் போய் நீங்கள் செட் பண்ணிக்கலாம். ஓகே. இப்போ இது வந்து மெட்ரிக் சிஸ்டத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு இந்த கார்னரில் வந்து ஐடென்டிஃபை பண்ணுது. இப்போ நார்மலாக வந்து இதில் வந்து டாப் வியூவில் வச்சு தான் நம்ம ட்ரா பண்ண போகிறோம். ஸோ ஓகே, இப்போ இந்த ட்ராயிங் நம்ம ட்ரா பண்ணலாம். டோட்டலாக வந்து இதோடைய மொத்த லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பாருங்கள். தேர்ட்டி, 35, 60, 45, 50, 70. ஸோ 70 mm நீளம். ஒர்க் பீஸோடைய மொத்த நீளம் வந்து 70. ஸோ இங்கே லைன் எடுத்து 70க்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறீங்க. இதில் வந்து ஆங்கிள் நீங்கள் அப்ளை பண்ணுறதா பண்ணிக்கலாம். இப்போ 180 தான் அது இருக்குது. ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் இது அப்ளை பட்டன். ஃபர்தராக நீங்கள் கன்டினியூ பண்ணிக்கலாம். அடுத்தது இதோட டயாமீட்டர் வந்து 56 divided to 28. நீங்கள் ஆஃப் வேல்யூ இருந்து கொடுத்தா போதும். ஸோ 28 அப்ளை. next 30, so 15. Sorry, 50. Apply. Next 40. So offset யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக ட்ரா பண்ணிக்கலாம். till 20 ஆஃப்செட் பண்ணிக்கோங்க. அப்ளை. இங்கேருந்து ஒரு 15 mm. அடுத்து ஒரு 25 mm. அடுத்ததாக வந்து 3 into 45 degree. ஸோ 15 + ஒரு 3 18 mm. ஓகே. ஸோ இந்த டயா வந்து 20 ட்ரா பண்ணியாச்சு. அடுத்து இது டயா வந்து 50, அது ஒரு 25. ஓகே ஃபைன். இப்போ இந்த ட்ரிம் டூலை யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற முடியும்.
unwanted lines நீங்கள் ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ இப்போ உங்கள் பில்லெட்டு ட்ராயிங்கில் வந்து உங்களுக்கு கான்கேவ் அண்ட் கான்வெக்ஸ் பில்லெட் கொடுத்துருவாங்க. ரேடியஸ் 4, இங்கே ரேடியஸ் 5, ரேடியஸ் 4. ஸோ இங்கே வந்து ப்ளஸ் சைனை அப்ளை பண்ணிவிட்டு 5 mm ரேடியஸ். ஓகே. அடுத்து 3 × 40 டிகிரி சாம்பர். இங்கே ஆப்ஷனில் வந்து டிஸ்டன்ஸ் அண்ட் ஆங்கிள் 3 and 45 degree. Okay, so finish. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா மாடலை வந்து அதாவது ட்ராயிங்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்கள் இப்போ இந்த ட்ராயிங்ஸ் வந்து ட்ரா பண்ணியாச்சு. இப்போ நான் டூல் பாத் பண்ணுறதுக்கு முன்னாடி மிஷின் டைப்பில் போயிட்டு மில்லிங், லேத்து, வயர் கட், ரூட்டர் இது எல்லாமே இருக்குது. சும்மா லேத்தில் வந்து டிஃபால்ட் அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். மேனேஜர் லிஸ்ட்டில் போனோம்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலர் மிஷினை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். நான் இல்லாமல் டிஃபால்ட்டாக 2 axisனால டிஃபால்ட்டு கொடுத்துட்றேன். லேத்தில் போய்ட்டு டிஃபால்ட் கொடுத்த உடனே இங்கே வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல மிஷின் குரூப்பில் வந்து ஸ்டாக் செட்டப்பு அதில் போயிட்டு ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு முதல்ல வந்து மேக் த 2 point. ஓகே, ஸோ ஓடி வந்து 56, லென்த்து வந்து 70 இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஸ்டாக் கொடுக்குறீங்க. ஃபேஸ் எனக்கு வந்து ஓடியில் வந்து எனக்கு ஒரு 10 mm ஸ்டாக் இருக்குது. ஃபேஸில் வந்து எனக்கு ஒரு 5 mm ஸ்டாக் இருக்குது. அப்போ ஃபேஸிங் பண்ணிவிட்டு டர்னிங் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? இப்போ 56 ஒரு 10, 66 66 mm உங்களுக்குள்ள ரா மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டாக் கிரியேட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட்டு ஜாஸ் செட்டப். இதில் வந்து ஓடியில் நீங்கள் டர்ன் பண்ணுறீங்க. இதில் 2 point எடுத்துக்கலாம். ஓகே, தென் ஓகே, தெரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு பில்லட் செட் பண்ணியாச்சு. ரா மெட்டீரியல் நம்ம வரைஞ்ச ட்ராயிங்கை விட நம்ம கொடுக்கப்பட்ட ரா மெட்டீரியலுடைய டயாமீட்டர் வந்து 10 mm எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. லென்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 mm எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ ஃபேஸிங் முடிச்சுட்டு அடுத்து டர்னிங். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து டூல் பாத்தில் போய்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபேஸிங் பண்ணணும். ஃபேஸிங் பண்ணிவிட்டு தான் அடுத்து நம்ம வந்து ஃபர்தர் ஆஃப் டர்னிங் பண்ணிக்கணும். ஸோ ஃபேஸிங் போகிறோம். ஃபேஸிங்கில் ஏதாவது நீங்கள் நேம் கொடுத்துக்கலாம். ஓகே, இப்போ ஃபேஸிங் ஹோல்டர் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா இங்கே வந்து ஃபேஸிங் ஹோல்டர்ஸ் வந்து பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. சார் ஆஃப் ஃபேஸிங் ரைட் ஹோல்டர், டூல் நம்பர் எனக்கு 1 number ஸ்டேஷன், 1 number ஆஃப்செட் அண்ட் ஸ்டேஷன் நம்பர் 1 அண்டு மிஷினுடைய ஸ்பிண்டில் ஸ்பீடு, மேக்ஸிமம் ஸ்பிண்டில் ஸ்பீடு வந்து 2500 அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது கரெக்டான ஆர்பிஎம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஃபேஸிங் பேராமீட்டர்ஸில் இங்கே வந்து ஸ்டாக் எதுவும் நான் கொடுக்கல, 0. ஸ்டெப் ஓவரில் டெப்த் ஆஃப் கட் வந்து 1 mm. ஓகே, ஸோ ஃபைன். ஸோ ப்ரோக்ராம் வந்து ஜென்ரேட் ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அப்படியே டர்னிங் போட்டுடலாம். ரஃப் இதில் வந்து நீங்கள் இந்த பார்ஷியலி செயினிங் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். விண்டோ மூலியமாக செலக்ட் பண்ணிக்கலாம், சிங்கிள் என்டிட்டியாகவும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்துட்டு இந்த டைரக்ஷன் வந்து கட்டிங் டைரக்ஷன் வந்து லெஃப்ட் சைடு இருக்கிற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு VNMG டூல் போட்டு மிஷினிங் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஓகே, டூல் நம்பர் 2, ஆஃப்செட் நம்பர் 2 அண்ட் ஸ்டேஷன் நம்பர் 2, மேக்ஸிமம் ஸ்பிண்டில் ஸ்பீட் 2500 அண்ட் 1200 RPM.
அண்ட் டெப்த் ஆஃப் கட் 1 mm ரேடியல் கட் இப்போ 2 mm உங்களுக்கு கட் ஆகும். ஸ்டாக் நீங்கள் ஃபினிஷிங் ஸ்டாக் கொடுக்குறதா ஸ்டாக் கொடுத்துக்கலாம். 0.2 ஸ்டாக் இருக்குது. 0.2ங்கிறது நார்மலாக வந்து கொடுக்குற ஸ்டாக் தான். ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் யூஸ் ஸ்டாக் அவுட்டர் பவுண்ட்ரிக்காக ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத டிக் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து ரஃப் டைரக்ஷனில் வந்து ஓடியை டர்ன் பண்ணுற மாதிரி நீங்கள் காம்பன்சேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த ஸ்டாக்கில் இங்கே நீங்கள் ஸ்டாக் கொடுக்கணும். ஸோ ஏன்னா அது கிளாம்பிங்கில் போய் டச் ஆகுது. ஓகே, ரஃபிங் ஃபேஸிங் ஓகே. அடுத்து டர்னிங் ப்ரோக்ராம் ஜென்ரேட் ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது ஃபினிஷிங். டூல் பாத்தில் போயிட்டு ஃபினிஷிங் அதே பார்ஷியல் எடுத்துக்கோங்க. டைரக்ஷன் மாதிரி தான், ஃப்ளிப்பை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ரைட், அதே VNMG டூல் நம்பர் 3, ஆஃப்சர் நம்பர் 3, ஸ்டேஷன் நம்பர் 3. ஃபினிஷிங் வந்து 1800 RPM, மேக்ஸிமம் ஸ்பிண்டில் ஸ்பீட் 3000. ஓகே, ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ணிட்டோம். ஸோ இதெல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வெரிஃபிகேஷன் பார்த்துக்கலாம். த்ரீடியில் வெரிஃபிகேஷன். ஃபேஸிங் உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு வெரிஃபிகேஷன் பார்க்க முடியுது 3Dயில். ஸோ ஓகே, ஸோ இதோடைய ப்ரோக்ராம் வந்து நம்ம எடுத்து பார்க்கணும். கரெக்டாக? ஸோ இப்போ நம்ம ஏதாவது ஒரு மொத்தமாக நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறதுனால டோட்டலாகவே வந்து போஸ்ட் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு ப்ரோக்ராம் வந்து ஜென்ரேட் ஆகும். நேம் கேட்கும். ஸோ உங்களுக்கு வந்து NC ஃபைல் வந்து ஜென்ரேட் ஆகிடும். இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சேவ் பண்ணிக்கணும். ஸோ இதை வந்து நீங்கள் டைரெக்டாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மிஷினில் வந்து எடுத்து ரன் பண்ணிக்கலாம். சில தேவையில்லாத லைன்ஸ் இப்போ நீங்கள் இந்த டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்கு, என்ன இன்சர்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க. மெட்டீரியல் வந்து இப்போ நமக்கு அலுமினியமில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம ஸ்டீல்னு செட்டிங்ஸில் போய் மாற்றிக்கிட்டால் போதும். நார்மலாக இதோடைய பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் மிஷினில் வந்து டூல் செட்டிங் அண்ட் ஜாப் செட்டிங் பண்ணிவிட்டு இந்த ப்ரோக்ராம் எடுத்து நீங்கள் ரன் பண்ணிக்கலாம். ஓகே, ப்ராஜெக்டை சேவ் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபர்தராக இன்னொரு ஆப்ரேஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம்.